விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. என்ன டிராக்டர்னால் டியூட்ஸ் ஃபார் லம்பார்கனிங்க. இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 70 ஹெச்பி வரும். தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிராக்டர் தாங்க இந்த எடிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் எடிஷன் டிராக்டர். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 70 ஹெச்பி வரும். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 4 வீல் டிரைவ் டிராக்டருங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் டயர் ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் சைஸ்னு பார்த்தீங்கன்னா 18 சைஸ் டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டு டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவில் கொஞ்சம் பெரிய டயர்னு சொல்லலாம். இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஷட்டில் ஷிஃப்ட், க்ரீப்பர் கியர், ரிவர்ஸ் பிடிஓ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 540 அண்டு 740 ஆர்பிஎம்மில் இயங்கக்கூடிய பிடிஓவும் இருக்குது. இந்த வண்டி கூட டாப்பும் ஹூக் பெட் மட்டும்தான் தரதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை சேல்னு போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ண உதவுவோம். இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் போட்டு யூஸ் பண்ணலாங்க. எந்த இம்ப்ளிமெண்ட்டும் போட முடியாதுன்னு சொல்ல முடியாது. நல்ல ஹெவியான இம்ப்ளிமெண்ட்டாக இருந்தாலும் போட்டுக்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஃபைனலாக இந்த டிராக்டருக்கு என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கன்னா 4,50,000 சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.